ஹலோ ஆல். என் ஃபேஸ் சோகமாக இருக்கிறதுக்கு காரணம் இன்றைக்கி சாட்டர்டே ஒர்க்கு போகணும். என்னடா ஃபேஸ் டயர்டாக இருக்குது சோகமாக இருக்குன்னு பார்க்குறீங்களா? இன்றைக்கி சாட்டர்டே தான் டயர்டாக இருக்குது, ஆஃபீஸ் போனோமே, சரி சண்டே நம்ம ரெஃப்ரெஷ் பண்ண நியர்பை ஷாப்புக்கு போகலான்னு சொல்லி நானே என்னை ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிட்டு நியர்பை ஷாப்புக்கு போய் ஒரு ஸ்னாப் எடுத்து ஹாப்பி ஆகிட்டேன். எப்போதும் மண்டேனாலே சோகமாக இருப்பேன், ஆனால் இந்த மண்டே ஏதோ ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னு தெரில, ஃபேஸே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு. மாசாவாக கூல்லர்ஸ் போட்டுட்டு ஷெல்ஃபில் கூட உட்காந்துருக்கேன் பாருங்கள், ஜாலியாக இருந்துச்சு. ஏதோ ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன், எதையோ சாதிச்ச ஒரு ஃபீலு. சரின்ட்டு ஒர்க் பண்ணிவிட்டு ரெஃப்ரெஷ் ஆக திரும்பி ஜிஞ்சர் டீ. இவ்வளோ ஸ்நாக்ஸ் நான் சாப்பிட்லங்க, என் ஃப்ரெண்ட்ஸும் தான் சாப்பிட்டாங்க. அப்படியே சாப்பிட்டு சண்டே எடுத்த பிக்கை நம்ம எதனா மாடிஃபை பண்ணலான்னு கிப்ளி ஆர்ட்டுக்கு போனேன். அந்த கிப்ளி ஆர்ட்டில் என் ஃப்ரெண்ட்ஸ் அட்ஜஸ்ட் பண்ணி எனக்கு நல்ல ஒரு அவுட்புட் கொடுத்தாங்க. இந்த அவுட்புட் வந்து ரொம்ப பெஸ்ட்டான அவுட்புட் இருக்குது. தேங்க்ஸ் டு மை ஃப்ரெண்ட். பபாய், டேக் கேர்.